ஹாய், நான் டாக்டர் ஷர்லி, ஃபேமிலி ஃபிசிஷியன் வித் காவேரி ஹாஸ்பிட்டல், சென்னை. இப்போ இந்த வின்டர் சீசன், ரெய்னி சீசன் டைமில் பார்த்திங்கன்னா நிறையா இன்ஃபெக்ஷன்ஸ் ரொம்ப ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகும், ரொம்ப காமனாக நிறைய பேர் அஃபெக்ட் ஆவாங்க. அந்த ரீசனுக்காக தான் டுடே வி ஆர் கோயிங் டு டாக் அபவுட் ஃபுட் பாய்சனிங். ஸோ ஃபுட் பாய்சனிங்னு சொல்லும் போது இதை எப்படி நம்ம ப்ரிவெண்ட் பண்ணலாம், எப்படி இதை தடுக்கலான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபுட் பாய்சனிங் அஃப்கோர்ஸ் கம்ஸ் ஃப்ரம் கன்சியூமிங் infected or contaminated food and water. சாப்பாடு அண்ட் த வாட்டர் நம்ம கன்சியூம் பண்ணுறது எந்த மாதிரி சோர்ஸ்லேருந்து வருதுன்றதை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஸோ எஸ்பெஷலி அவுட்சைட் ஃபுட், இப்போ அவுட்சைட் ஃபுட்டை நம்ம பார்க்க முடியாது, அது என்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க எப்படின்னு. பட் நம்ம வீட்டில் கன்சியூம் பண்ணுற ஃபுட்டு நம்ம கிளியராக நல்லா வாஷ் பண்ணி நல்லா பாயில் பண்ணி குக்ட் ஃபுட்டை கன்சியூம் பண்ணிக்கணும். அதே மாதிரி வாட்டரும் தெரிஞ்ச சோர்ஸ்லேருந்து நம்ம எடுத்துக்கிட்டு அதை நல்லா பாயில் பண்ணி கூல் பண்ணி வி ஷுட் கன்சியூம். ஸோ இதிலே டு லார்ஜ் எக்ஸ்டென்ட் நம்ம இன்ஃபெக்ஷன்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுறதை குறைச்சிக்கலாம். ஸோ ஃபுட் பாய்சனிங்கில் நிறைய காசஸ் இருக்குது. இன்ஃபெக்ஷன்ஸ் கேன் பி பாக்டீரியல், வைரல், ஃபங்கல், எனி ஃபார்ம் ஆஃப் இன்ஃபெக்ஷன் இருக்கலாம். பட் காமனாக அது ப்ரெசென்ட் பண்ணுறது வில் பி ஃபியூ திங்ஸ். மெயின்லி any diarrhea, vomiting, stomach symptoms, stomach pain, lethargy, fever, body pain, இதெல்லாம் இருக்கலாம். ரொம்ப சிவியராக இருக்கிறவங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் டீஹைட்ரேஷன் போகலாம். அண்ட் இந்த மாதிரி ஸ்டேஜஸில் தான் they will need admission and fluid resuscitation and further management in hospital. ஸோ இது ஒரு வைட் ஸ்பெக்ட்ரம் அண்ட் வைட் ரேஞ்சாக ப்ரெசென்ட் பண்ணலாம். ஃபுட் பாய்சனிங் எடுத்துட்டோம்னாலே இட்ஸ் அ ஜென்ரல் டாபிக். பட் இதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ரீசன்ஸை தெரிஞ்சு நம்ம ட்ரீட் பண்ணிக்கலாம். பட் சொன்ன மாதிரி ப்ரிவென்ஷன் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட். ஏன்னா இது நம்மளோட ஃபியூ ஹேபிட்ஸ் அண்ட் ஃபியூ லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸில் we can avoid this from happening, especially இந்த மாதிரி காமன் டைம் பீரியட்ஸ், காமன் சீசன்ஸ் when it is quite rampant. ஸோ பாக்டீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினெட்லி வில் பி ட்ரீட்டட் வித் ஆன்டிபயோட்டிக்ஸ் அண்ட் சப்போர்ட்டிவ் திங்ஸ். வைரல்ன்ற போது அதுக்கு ட்ரீட்மெண்ட் வில் பி மோஸ்ட்லி சப்போர்ட்டிவ். ஸோ ஃப்ளூயிடை ரிசஸ்டேட் பண்ணுவோம். அண்டு எஸ்பெஷலி பீடியாட்ரிக் ஏஜ் குரூப்புக்கு ரொம்ப நம்ம க்ளோஸாக மானிட்டர் பண்ணுவோம், க்ளோஸாக அப்சர்வ் பண்ணுவோம். ஏன்னா டீஹைட்ரேஷன் கேன் பி சீரியஸ் இன் பீடியாட்ரிக் ஏஜ் குரூப்ஸ். ஸோ பீடியாட்ரிக் ஆர் ஜீரியாட்ரிக் ரெண்டு எக்ஸ்ட்ரீம்லேயும் டீஹைட்ரேஷன் இஸ் குவைட் டேஞ்சரஸ். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு ஏஜ் குரூப்புக்கும் சரி அண்ட் டைப் ஆஃப் இன்ஃபெக்ஷனுக்கும் சரி நம்ம மேனேஜ் பண்ண போகிறோம். பட் இன் ஜென்ரல் எப்படி ப்ரிவெண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட டேக்கிங் சர்டன் ப்ரிகாஷன்ஸ், ட்ரை அஸ் ஃபார் அஸ் பாசிபிள் டு அவாய்ட் அவுட்சைட் ஃபுட் இந்த மாதிரி சீசன்ஸில். அண்ட் எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம், எப்படி கன்சியூம் பண்ணுறோன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே சமயத்தில் இஃப் வி டெவலப் சம் சிம்டம்ஸ் ஆர் சம் இஷ்யூஸ், இமீடியட்டாக நம்ம ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸை கன்சல்ட் பண்ணிக்கணும், ராதர் தென் டேக்கிங் அவர் ஓன் ட்ரீட்மெண்ட்ஸ் அட் ஹோம் அண்ட் மேனேஜிங். அண்ட் அஃப்கோர்ஸ் அப்போ சீரியஸாக ஆச்சுன்னா கண்டிஷன் கேன் வர்சன். ஸோ இந்த மாதிரி ஃபியூ திங்ஸ் வி ஹாவ் டு கீப் இன் மைண்ட். அண்ட் ஆல்சோ அ வேர்ட் அபவுட் த வேக்சின்ஸ். நிறைய இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு வேக்சின்ஸ் ஆர் அவைலபிள். ஸோ இயர்லி போட வேண்டிய அந்த ஃப்ரீக்வெண்ட் வேக்சின்ஸ் லைக் இன்ஃப்ளூயன்ஸா, ஹெப்படைட்டிஸ் ஏ வேக்சின் இதெல்லாம் போட்டிருக்கோமான்னு செக் பண்ணிக்கோங்க. பசங்க ரெகுலராக அவங்க பீடியாட்ரிஷனை கன்சல்ட் பண்ணி எல்லா வேக்சின்ஸும் அப் டு டேட்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. I think we should all stay safe during this seasons. Thank you.